இந்த மயிலத்தமடு மாதவன மேச்சத்தர சம்பந்தமாக 730 நாட்கள் போராட்டம் தாண்டி இருக்கு. அவங்கள அந்த வர்த்தமானி மூலம் அந்த நிலத்தை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது சம்பந்தமாக முதலாவது டிசிசி மீட்டிங் நாங்கள் அது சம்பந்தமாக ஏதாவது அப்டேட் இருக்கா? நான் நினைக்கிறேன் அந்த ப்ரொபோசல் இல்லாம அடிஷனல் ஜிஎல் கேபினெட்டுக்கு போட்டு මහවැලි இல்ல මේක කැබිනට් ඔබතුමාලා කැබිනට් එකට දාලා මේක අපිට රිලීස් කරලා කැසට් එකම දෙන්න අපිට කිව්වා. තාම නෑ. ඒක තමයි. ඇයි ඒක තාම නැත්තේ? මේක කැබිනට් එකේ නෑනේ. නෑ ඒකේ நீங்க 2000 ஜி ஞாபகம் 2012 ஆண்டு கேபினட் டிசிஷனை பார்த்து அந்த ப்ரொபோசல் எடுத்து අපි මේ ඔක්කොම කරා මම දැන් අලුතෙන් පටන් ගන්න එකක් නෙවෙයි. මේක කැබිනට් එකට ඔබතුමාගේ පළවෙනි රැස්වීමේදී මේක අරගෙන කැබිනට් ඩිසිෂන් එකක් ගත්තේ නැහැ. කැබිනට් එකට යවුවා කියලා. ඒකේ කැබිනට් එකට යවපු ડોකියුමන්ට් අරගෙන ඒ ඉඩම් ටික අරගෙන ඒක ගැසට් කරලා දෙනවා කියලා පොරොන්දු වුණා. බෝඩේ கேபினட் மெமரண்டம் வந்து ப்ரொவின்சியல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டாக் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிடுறாங்க. ඔව්. අපි එන්න අප්ඩේට් තීරණයක් ගත්තා නම් මෙතන ආයතනයක් තියෙනවනේ. ඔව්. මහවැලිය හරි, කෘෂිකර්ම හරි, ලෑන්ඩ් මිනිස්ට්‍රි හරි, DS ඔෆිස් එකෙන් අපි මෙතනින් ගිහිල්ලා ඒ තොරතුරු ටික අරගෙන ඒක ග්‍රාෆ් කරන්න ඕනේ. ඔක්කොම ග්‍රාෆ් කරලා සර් provincial ministry of agriculture and livestock sent to news. Okay, so where is that update? We have the copy. Now you where's the with you? Agriculture ministry. Agriculture provincial. The mala season වන්දා අපි තීරණයක් ගත්තට පස්සේ අපි මෙතන හොයවෙ ඉන්නේ නැහනේ. The officers තමයි. ஆத்துமேரிய பணியாளர்கள் இந்த வேற சொல்றாங்க திருப்பி வந்தா திருப்பியும் நாங்கள் நீதியில மறைச்சுதான் நிக்க வேண்டும். அடுத்தது அவங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து 2 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க முடிவு எடுக்கணும். ஒரு வருஷமா இதுல என்னடா எங்க அரசாங்கம் வந்து இப்ப 1 வருஷம் ஆயிருக்கு. இது 2 வருஷம் பிரச்சனை. 100% இது 2 வருஷம். ப்ளீஸ் அடிஷனல் ஜிஏ சொல்லுங்க ஒரு கமிஷன். அங்கி டிவிஷன்ல இருக்கிறது நாங்க ஏற்கனவே அனுப்பி கேபினட் மெமரண்டம் ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. அதுக்கு மேலதிகமா மகாபலி அத்தாரிட்டி 3000 ஏக்கர்ஸ் வந்து இந்த பண்ணையாளர்களுக்காக அடையாளப்படுத்தி சர்வே பண்ணி கெல்லு போட்டாச்சு. ஆனால் இன்னும் அதை ஹேண்டிங் ஓவர் செய்யலை இவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் அனிமல் ப்ரொடெக்ஷன். இதே மாதிரி தான் மினிஸ்டர் දැන් එකට කැබිනට් මෙමරන්ඩම් එක හදලා තියෙනවා on process. right. ඒක තමයි අපි අහුවේ ඉතරයි. අපිට අප්ඩේට් එක දුන්නා නම් හරි. අපි ලෝකේ කොපි එකක් දෙන්න so we can follow that up. So that is මයිලත්තමඩු issue. මහවැලිය තොරට රිලීස් කරන්න ඕන මා. right. ගාරවලට මේක වෙනම රිලීස් කරන්න මහවැලිය කොහොමද? මහවැලිය ඔලවර ඩිලීට් කරලා. ඒක රිලීස් කරන එකේ උගත තත්ත්වේ மேடம் நாயகம் எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு மினிஸ்ட்ரிக்கு. கடந்த வாரம் கூட இது சம்பந்தமா ஒரு மீட்டிங் நடந்தது. அதுல வந்து 1400 ஏக்கர் வந்து மகாவலியிட இடமும் 1600 ஏக்கர் வந்து ஃபாரஸ்ட் இடமும் ஃபாரஸ்ட் வந்து வேர்பலா அவங்க அதுக்கு ஒத்துக்கொண்டிருக்காங்க. அந்த இடத்தை நாங்க ரிலீஸ் பண்ணி தரோம்னு இது சம்பந்தமான ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கு. அத்தாரிட்டி வந்து பார்ஷல் லேண்ட்னு சொல்லி 3000 ஹெக்டேர்ஸ் வந்து ப்ராஜெக்டுக்குள்ள இருக்கு. மயிலத்தமடு மாதவனையில வந்து 3000 ஏக்கர் தான் இருக்கு. நாங்க அதை வந்து தெளிவா அவங்ககிட்ட சொல்லி அவங்களும் அதுக்கு ஓகே பண்ணித்தான் இந்த ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கு. district forest officer ගාරවක district forest officer ගාව verbally කත් එක district එකෙන් යවන්න කියලා ලිඛිතව. මේක in writing send it. the forest land වල සම්බන්ධපත්ත ප්‍රතිචාර